தமிழகத்தில் இதுவரை 400 பேர் கருப்பு பூஞ்சையால் பாதிப்பு. நோய் குறித்து ஆராய 13 மருத்துவர்கள் கொண்ட குழு அமைப்பு. தமிழகத்தில் கொரோனா தொற்று பாதித்து சிகிச்சை இல்லாமல் உயிரிழந்ததாக எந்த புகாரும் இல்லை. சென்னை உயர்நீதிமன்றம் தகவல். 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு கட்டாயம் நடக்கும். பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி திட்டவட்டம். வீட்டு தனிமையில் இருக்கும் கொரோனா நோயாளிகளுக்கு 3 வேளை உணவு. மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் ஏற்பாடு. டெல்லியில் கொரோனா பரவல் குறைந்ததை தொடர்ந்து வரும் திங்கட்கிழமை முதல் ஊரடங்கு தளர்த்தப்படும். அம்மாநில முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அறிவிப்பு. நாடு முழுவதும் குறைந்து வரும் கொரோனா தொற்று. நோயாளிகளின் எண்ணிக்கை 23,43,152 குறைவு. கொரோனா 2வது அலைக்கு பிரதமரே காரணம். காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி குற்றச்சாட்டு. மக்கள் கவனித்து வருகிறார்கள், சரியான நேரத்தில் திருப்பி அடிப்பார்கள். தடுப்பூசி பற்றாக்குறை குறித்து மத்திய அரசு மீது ப. சிதம்பரம் சாடல். அமெரிக்காவின் புளோரிடா மாகாணத்தில் படகு கவிழ்ந்து விபத்து. 10 பேர் மாயம், 2 பேர் உயிரிழப்பு. சென்னை, காஞ்சிபுரம் உள்ளிட்ட 13 மாவட்டங்களில் வெப்பநிலை அதிகரிக்கும். வானிலை ஆய்வு மையம் தகவல். T20 உலகக்கோப்பையை வெல்வதற்கு இந்தியா உள்ளிட்ட 4 அணிகளுக்கு பிரகாசமான வாய்ப்பு. பாகிஸ்தான் கிரிக்கெட் அணியின் முன்னாள் கேப்டன் வாசிம் அக்ரம் கருத்து. தினம் தினம் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை சுருக்கமாகவும் தெளிவாகவும் தலைப்புச் செய்திகள் வழியே அறிந்து கொள்ள QLN நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.